हरे राम राम हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण। ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். நல்லபடியாக நம்ம பாகவதம் மார்னிங், அதுவும் நல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாசிக்கிற அந்த ஒரு பிராப்தம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அதுக்கு நம்ம கிராட்டிடியூடோடு இருக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்டர் ஃபஸ்ட்டு கேன்டோ 6th சாப்டரில் 35th ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். யாருக்கு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? நான் சொல்றேன் மாதாஜி. சரி, ஓம் பிரணாதி அஜ்ஞான பண்ணிட்டுமா? நான் சொல்லட்டுமா? ஹரே கிருஷ்ண. ரெண்டு ஓம் பேருமே அஜ்ஞான் ஃபர்ஸ்ட் பிரேமா மாதாஜி சொல்லுங்க, அப்புறம் ஜானகிராமன் பிரபுஜி சொல்லுங்க. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति सपदान्तिकं। वन्देऽहं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं जाग्रदाचं रघुनाथान्विदं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्विदां च। सो नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशसाध्य दशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி, அழகா ஆஃபர் பண்ணி கொடுத்தீங்க. ஜானகிராமன் பிரபுஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. மறுபடியும் வாசிக்கணுமா? ஆஃபர் பண்ணி கொடுங்க பிரபுஜி. வானாமாதா நீங்க படிங்க, படிச்சு மறுபடியும் எதுக்கு அதே வாசிக்கணும்? அப்படி இல்ல, விருப்பப்பட்டீங்க இல்லையா, ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. படிச்சுட்டாங்க அவங்க. சரி, ஓம் நமோ ஓகே. பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞாய திமிராஸ்ய ஞானார்ஜுன शलाकया सशुर्मीलदं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति सपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं संसजीवं सात्वैतं सावधूतं परिजन कृष्णचैतन्यदेवं श्री राधाकृष्णपादान् सहगण ललिता श्री विशांस विदांस। ये कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते। शब्दकांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमायि हरिप्रिये। वांच कल्पशस्य कृपा सिंधु यावस पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महाभारताय कृष्ण प्रेम प्रेम प्रदायिते कृष्ण कृष्ण चैतन्य नाम्ने गौरश्रेष्ठ गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनि इति नामिनि। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्तानंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम।
ஹரே கிருஷ்ண மாதா வாழ்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரி போல். நல்லபடியா பிரேமா மாதாஜியும் நீங்களும் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கீங்க பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அவங்களோட கைடன்ஸில், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸில் தான் நம்ம என்ன பண்ண முடியும், நல்லபடியாக ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆக முடியும். நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிப்போம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயே நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இன்னைக்கு 35 ஸ்லோகம் பார்க்கணும், கரெக்டுங்களா? யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹேண்ட் ரைஸ் பண்ணுறீங்களா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிச்சு கொடுங்க ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 6 ஆ. பதம் 35. யமாதிபிர் யோக பதை காம லோப ஹதோ முகுஹு முகுந்த சேவையா யத்வத் ததாத்மாத்த ந சாம்யதி. ஹரே போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாஸ் பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. இது ஸ்லோகம் வாசிக்கணும் வாசிச்சு கொடுங்க, இல்லை மொழிபெயர்ப்பு, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது. எனக்கு வாய்ஸ் கேட்கலையே. ஹரே கிருஷ்ணா. யமாதிபிர் யோக பதைஹி காமாலோப ஹதோ முகுஹி முகுந்த சேவாய யத்வத் ததாத்மாத்த ந சம்பதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாஸ் பிரபுஜி. ஓகே, யாருக்கும் மொழிபெயர்ப்பு வாசிக்கணுமா? நான் மாட்டிக்கிறேன். வாசிச்சு கொடுங்க. 35. 35 இங்க இருக்கு பாருங்க. இங்க இந்த இடத்துல 350 பக்கம். 350. மொழிபெயர்ப்பு. யோகம் புலன்களை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அமர்தல், சிந்தித்தல், உணர்தல், விரும்புதல், மனதை குவைத்தல், தியானம் செய்தல், இறுதியாக தெய்வீகத்தில் ஐக்கியமாகி விடுதல். மொழிபெயர்ப்பு படிக்கல இன்னும். அதுதான் நம்ம டிரான்ஸ்லேஷன் படிக்கணும். அதாவது யோக முறையை கொண்டு புலனடக்கத்தை பயில்வதால் ஒருவர் ஆசை மற்றும் காமம் ஆகியவற்றின் தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும் என்பதுதான் உண்மை. ஆனால் ஆத்மாவை திருப்திப்படுத்துவதற்காக இது போதுமானது அல்ல. ஏனெனில் இது திருப்தி பரம புருஷ பகவானின் பக்தி தொண்டினால் மட்டுமே அடையப்படுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாரதர் வந்து இவங்களுக்கு வியாசருக்கு நல்லபடியாக அவங்களோட கைடன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க குருவா, சரிங்களா? வியாசர் நல்லபடியாக உபதேசங்களையும் கேட்டுக்கிறாங்க, கைடன்ஸையும் கேட்டுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அந்த வகையில் இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, யோக முறையை கொண்டு புலனடக்கத்தை பயில்வதால், நிறைய நம்ம யோகம்லாம் படிக்கிறோம் இல்லையா? கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம், இந்த மாதிரி யோகங்கள்லாம் நிறைய பகவத்கீதையில் படிக்கிறோம். ஞானிஸு, அப்புறம் வந்துட்டு அஷ்டாங்க யோகிஸ்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதில் இந்த அஷ்டாங்க யோகம் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அதில் என்ன இருக்குது, நல்லா நம்ம வந்து மனதை, புலன்களை இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும், வெளிப்புற விஷயங்கள்லையும் நம்ம வந்து கண்ட்ரோலாக இருக்கணும் இல்லையா? அந்த எக்ஸ்டர்னல் டிசிப்ளின், இன்டர்னல் டிசிப்ளின்ட்டு யமா நியமா ஆசனா இதெல்லாம் பார்க்குறோம், பிராணாயாமா இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? மூச்சு பயிற்சியில் வந்து ஸ்டேபிளாக வச்சுருக்கணும் அப்படின்னு. ஸோ இது மாதிரிலாம் நிறைய யோக முறையை கொண்டு புலனடக்கத்தை பயில்வதால் புலன்களை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி இந்த ஜட உலகத்துலேருந்து விலகி தியானிக்கிறாங்க இல்லையா? ஒரு ஆசை மற்றும் காமம் ஆகியவற்றின் தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும் என்பது உண்மை. கண்டிப்பாக அந்த சமாதி நிலை வரைக்கும் அடைய முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆத்மா அதில் திருப்தி ஆகுமா அப்படின்னா அதில் வந்து திருப்தி ஆகாது. எதனால் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் இல்லை. கிருஷ்ணாவுக்கு அதில் நம்ம என்ன பண்ணல, சர்வீஸ் பண்ணல இல்லைங்களா? அதுதான் பகவான் வந்துட்டு எல்லா இடத்துலையும் சொல்கிறது என்னென்னா, பக்தி யோகம் தான் சிறந்தது, பக்தி யோகம் தான் சிறந்ததுன்ட்டு நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? 12th சாப்டரில் பிரம்மன் ரியலைசேஷனா இல்லை பகவான் ரியலைசேஷனா அப்படின்னு, அதாவது ரூபத்தோட வழிபாடு பண்ணுறதா ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறது சிறந்தது. அந்த இதுலேயும் நம்ம என்ன பண்ணுறோம்,
ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறதுன்றது சமமான விஷயம். நம்ம வந்து புலன்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அது வந்துட்டு சரீரம் உள்ள நமக்கு சிரமம் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக 12.5லையும் சொல்கிறாங்க. சரிங்களா? அது மாதிரி அஷ்டாங்க யோகம் பிரத்யேகமாக நம்ம பார்க்குறோம் பகவத்கீதையில். அதில் அர்ஜுனனே சொல்லிடுறாங்க, நீங்கள் இப்போ சொன்ன யோக முறை வந்து ரொம்ப சிரமம், நான் வந்து காற்றை கூட நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவேன், ஆனால் மனதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இந்த யோக பயிற்சி அப்படின்றது கண் சிரமப்பட்டு அதில் வந்து அந்த சமாதி நிலை வரைக்கும் அடைஞ்சிடலாம். ஆனாலும் அதில் அவ்வளோ சிரமமானது. பகவானும் அது வந்து சிரமம்னு சொல்கிறாங்க 12th சாப்டரில், அர்ஜுனனும் 6வது அத்தியாயத்தில் சிரமம்னு சொல்கிறாங்க. அப்படியே அதையும் ப்ராக்டிஸ் பண்ணி சமாதி நிலைக்கு வந்ததுக்கு அப்புறமும் அதில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்குமா அப்படின்னா, அந்த பரமானந்தம் இருக்குமா அப்படின்னா இல்லை, திருப்தி கிடையாது அப்படின்னு. ஏன்னா அதில் வந்து பகவானுக்கு நம்ம வந்து பக்தி தொண்டு அதில் நம்ம பண்ணலை இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த திருப்தி எப்போ நம்மளுக்கு கிடைக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அந்த பிளிஸ்ஃபுல்னஸும் அப்படின்னா பரமபுருஷ பக்தி பகவானுக்கு தொண்டு we can't get satisfaction of that. கண்டிப்பா கண்டிப்பா இல்லையா மத்தாஜி? இப்ப நம்ம நம்ம எல்லாம் இருக்கோம், நம்ம ஃபேமிலியில இருக்கோம், நம்ம குழந்தைங்களை நமக்கு பிடிக்கும். எனக்கு என் குழந்தைய பிடிக்கும் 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 பிடிக்கும்னு நினச்சிக்கிட்டே இருந்தா என் குழந்தைக்கு நான் அது வந்து அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமா, முழுமையான சந்தோஷத்தை கொடுக்குமா? குழந்தைய பிடிக்கும் கண்டிப்பா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த குழந்தைய நம்ம நல்லபடியா பார்த்து அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யும்போது, அந்த அன்பை நம்ம வெளிப்படுத்தும் போது தான் அந்த சந்தோஷத்தை நம்மளால முழுமையாக அனுபவிக்க முடியும் இல்லைங்களா? அதுதான் உண்மையிலேயே லவ் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம அதை வெளிப்படுத்தணும் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி பகவானை வந்து தியானிக்கிறது மட்டும் நமக்கு வந்து முழுமை கொடுக்குமா அப்படின்னா, அந்த திருப்தி பரமானந்தம்லாம் கொடுக்குமானா கிடையாது. பகவானுக்கு நம்மளோட அன்பை நம்ம வெளிப்படுத்தணும். அதான் யசோதாம்மா அழகா பண்றாங்க. குழந்தையா பாவிச்சு அந்த உறவுல பகவானோட அவங்க தன்னை இணைச்சிக்கிறாங்க. அதே மாதிரி கோபிஸ்லாம் வந்து மாதுரை ரசத்துல, அர்ஜுனன் வந்து சாக்கி ரசத்துல, இப்படிலாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த பக்தி தொண்டு அப்படின்றது வந்தால் மட்டும்தான் அந்த திருப்தி முழுமை அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பொருளுரையில் என்ன நம்ம பார்க்குறோன்னா, யோகம் புலன்களை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. யோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜட உலகத்துலேருந்து விலகி இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அதில் வந்துட்டு நம்ம பார்க்கறது. அப்போ அமர்தல், சிந்தித்தல், உணர்தல், விரும்புதல், மனதை குவித்தல், அதாவது மனதை ஒருநிலைப்படுத்துறது, தியானம் செய்தல், இறுதியாக தெய்வீகத்தில் ஐக்கியமாகி விடுதல். கடைசியில் அவங்களுக்கு இவ்வளோ சிரமப்பட்டு, சரிங்களா, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. இது இந்த அஷ்டாங்க யோகம் வந்து ஹார்ட் ஒர்க்கு, பக்தி யோகம்ன்றது ஸ்மார்ட் ஒர்க்கு. சரிங்களா? இவ்வளோ நல்ல எல்லாம் கண்ட்ரோல். ஏன்னா மனதை அர்ஜுனனே சொல்கிறாங்க, அர்ஜுனனுக்கு வந்து மனதை கண்ட்ரோல் பண்ணுறதுலாம் அதாவது ஏன்னா அவங்களுக்கு ஃபோக்கஸ் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் இல்லையா? துரோணாச்சாரியார் என்ன தெரியுது அப்படின்னு கேட்கும்போது, குருவியோட கண்ணு மட்டும் தெரியுது அப்படின்றாங்க. அவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்கிற அர்ஜுனனுக்கும் என்ன ஆகுது, எனக்கு வந்துட்டு மனதை எடுக்கிறது சிரமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ சிரமப்பட்டு அந்த விஷயங்கள்லாம் செஞ்சதுக்கு அப்புறமும் என்ன மாதிரி முக்தி கிடைக்குது அப்படின்னா, சாயுஜ்ய முக்தி தான் கிடைக்குது. போய் பகவானோட ஐக்கியமாகிறது, பிரம்மஜோதி வரைக்கும் தான் போக முடியுது. சரிங்களா? அதுக்கு மேலே பகவானோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் அந்த கோலகம் வைகுண்டம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அவங்களால அடைய முடியாமல் இருக்காங்கன்றதை பார்க்குறோம் நம்ம. ஏன்னா அங்கே தான் உண்மையான அந்த பகவானோட என்ன பண்ண முடியும் நம்மளால, அந்த 5 வகையான உறவில் ஏதோ ஒரு உறவில் பகவானோட நம்ம இருக்க முடியும் இல்லைங்களா, கோலோகம் வைகுண்டத்தில். ஆனால் அங்கே வந்துட்டு போக முடியாது. இந்த ஸ்பிரிச்சுவலில் பிரம்மஜோதி வரைக்கும் தான் அவங்களால போக முடியுது. அதுதான் இறுதியாக தெய்வீகத்தில் ஐக்கியமாகி விடுதல் ஆகிய தேக்காபிசங்களை கொண்ட யோக முறையை பயில்வதால் புலன்களை கட்டுப்படுத்த முடியும். புலன்களின் புலன்கள் எப்படிப்பட்டன, விஷமுள்ள பாம்புகள் அப்படின்றது. சரிங்களா? ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பொதுவாகவே ஓகே, நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்க சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நம்ம வந்துட்டு சுகர் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்றதில் தெளிவாக இருப்பாங்க. அதில் ஒன்றும் டவுட்டே இருக்காது. ஆனால் ஸ்வீட் பார்க்குற வரைக்கும் தான். பார்த்ததுக்கப்புறம் ஒன்று எடுத்து சாப்பிட்டா என்ன தப்பு இருக்குது, சரி 2-3 சாப்பிட்டா கூட பரவாயில்ல, மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன ஆகிடும், அந்த புலன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸ்வீட்டை பார்க்குற வரைக்கும் நம்மளுக்கு வந்து சுகர் எடுத்துக்கூடாது, உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தோன்னே என்ன ஆகிடும், அதை எடுத்து சாப்பிட்றணும், அப்புறம் மாத்திரை போட்டு சரி பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்துட்டு அந்த புலன் வந்து என்ஜாய் பண்ண போயிடும் இல்லையா? அப்போ புலன்கள் அப்படின்றது விஷமுள்ள பாம்புகள். அதுவும் எப்படிப்பட்டது, 5 புலன்கள் வேறு நம்மக்கிட்ட, ஒன்றும் இல்லை 5 இருக்குது.
அப்போ அதெல்லாம் என்ன பண்ணும், அதோட விஷயங்கள் வரும்போது சிரிப்பாய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அமைதியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கண்ட்ரோல்டா அப்படியே. ஆனால் அதோட விஷயம்னு வரும்போது அது வந்துட்டு சிரிப்பாஞ்சிடும். பாம்பு எப்படி சிரிப்பாயும் அந்த மாதிரி. அவற்றை அடக்குவதற்காகவே ஒரு நிமிஷம் யோக முறை உள்ளது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். மாறாக புலன்களை அடக்கும் மற்றொரு முறையும் நாரதர் சிபாரிசு செய்கிறார் அப்படின்னு. ஆனால் இது வந்து ரொம்ப சிரமம். அந்த புலன்களை வந்து விஷயங்கள்லேருந்து விலகி வச்சிருக்கிறதுன்றது சிரமம். ஆனால் இங்கே நாரதர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு நல்ல ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, கண்ட்ரோல்லாம் பண்ண வேண்டாம், என்கேஜ் பண்ணணும் அப்படின்றது தான். அதான் பக்தி யோகம். சரிங்களா? இது பரமபுருஷ பகவான் ஆகிய முகுந்தனின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடும் முறையாகும் அப்படின்றது. எப்பயும் நான் சொல்கிற ஒரு எக்ஸாம்பிள் தான், எனக்கு மனசில் வர ஒரு எக்ஸாம்பிள் தான். ரொம்ப அடம் பண்ணுற குழந்தை தான் நம்மளோட மனம் அப்படின்றது, புலன்கள்லாம். அதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சோம்னா அது கண்ட்ரோல் ஆகாது. அர்ஜுனனுக்கே கண்ட்ரோல் ஆகலை, நமக்கு எப்படி ஆகும்? ஆகாது இல்லையா? முக்கியமாக எனக்கு. அப்போ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நமக்கு ஆச்சாரியர்கள்லாம் சிபாரிசு பண்ணுறது தான், நல்லபடியாக என்கேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம புலன்கள், மனம் ஃபுல்லாக பகவான் நாமரூப குணநிலைகள், புலன்கள் எல்லாம் வந்துட்டு கண்ணு பார்க்கறதெல்லாம் பகவானுடைய உருவம், அதுக்கப்புறம் பகவத்கீதை வாசிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கேட்கறது வந்து பஜன்கள், கீர்த்தன். அது மாதிரி நாக்கு நல்லா பிரசாதம் சாப்பிடலாம், அன்லிமிட்டடாக சாப்பிடலாம், அன்லிமிட்டடாக பேசலாம். ஒண்ணு பலமா இருந்தாலும் அது மற்ற இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடும். ஆமா மாதாஜி, அதுவும் வேற இருக்கு. கரெக்ட். ஒரு புலன் வந்து வீக்கா இருந்தாலும் மத்த எல்லாத்தையும் அதுவும் எடுத்துட்டு போயிடும். ஹரி போல். ஸோ அதனால நாக்கு நல்லா பேசிக்கிட்டே இருக்கலாம். எனக்கெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அது அப்போ என்ன பண்றோம், கிருஷ்ண கதாவை பேசும்போது இன்னும் நல்லா சிறந்ததா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால பகவானுக்கு அன்பு தொண்டுல நம்மள முழுமையா ஈடுபடுத்திக்கணும். புலன்கள், மனம் எல்லாம் எதையும் கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. சரிங்களா? ஆசைப்படாம இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆசைப்படணும், பேராசை கூட படணும், ஆனால் கிருஷ்ணா மேலே. சரிங்களா? பக்தியில் இன்னும் நல்ல முன்னேற்றம் அடையணும், அப்படி பேராசை அந்த மாதிரி. அப்போ எவ்வளோ ஆசையாக இருக்கும் இல்லையா? ஏன்னா எப்பயும் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இது, ஏன்னா நம்மளோட இயல்பே அது ஆசைப்படுறது தான். அதில் போயிட்டு என்ன ஆசைப்படக்கூடாதுன்றாங்களே, அப்போ பேராசையே படலாம் அப்படின்னும் போது பகவான் மேலே அதை நம்ம ஆசையாக செஞ்சிடணும். புலன்களை செயற்கையான முறையில் கட்டுப்படுத்துவதை விட பகவானின் பக்தி தொண்டு முறை நடைமுறைக்கேற்றதும் அதிக சக்தி வாய்ந்ததும் ஆகும். நம்ம படிக்கிறோம் இல்லையா, சின்ன சின்ன பக்தி சின்ன சின்ன சேவைகள் கூட உடனே மிகப்பெரிய பயங்கர பயத்திலிருந்து விடுவிக்குது அப்படின்னு. அதில் குறைவோ தாழ்வோ இல்லைன்னு 2.40 ஸ்லோகத்தில் படிக்கிறோமா பகவத்கீதையில். அது மாதிரி பக்தி சேவைன்றது ரொம்ப உயர்ந்தது, சக்தி வாய்ந்தது. சரிங்களா? ரொம்ப பாதுகாப்பானதும், அதில் வீழ்ச்சின்றதும் நம்மளுக்கு வராது. அதுதான் என்று தமது அனுபவத்தின் மூலமாக நாரதர் கூறுகிறார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க எப்படி பக்தி பாதையை எடுத்துக்கிட்டாங்கன்னு. பகவான் முகுந்தனின் தொண்டில் புலன்களை ஈடுபடுத்துவதும் தெய்வீகமான முறையாகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். புலன்களுக்கு சில ஈடுபாடுகள் தேவைப்படுகின்றன. கண்டிப்பாக சரீரமுள்ள நமக்கு கண்ட்ரோலாக இருக்கிறது அப்படின்றது ரொம்ப சிரமம். அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும். புலன்கள், மனம், அதை பொறுத்து தாட்ஸ் எல்லாம் இருக்கவே முடியாது இல்லைங்களா? அப்போ அந்த தாட்ஸுக்கு ஏதாவது ஒரு சோர்ஸ் வேணும். அந்த சோர்ஸ் தான் கிருஷ்ணா. புலன்களுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சோர்ஸ் வேணும். அந்த சோர்ஸ் தான் கிருஷ்ணா. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். புலன்களுக்கு ஈடுபாடுகள் தேவைப்படுகின்றன. செயற்கையான புலனடக்கம் உண்மையான புலனடக்கம் ஆகாது. கண்டிப்பாக இல்லையா? நம்ம 3rd சாப்டரில் கூட படிக்கிறோம். வெளியில் பார்க்குறதுக்கு துறவி மாதிரி இருப்பாங்க, ஆனால் மனம் ஃபுல்லாக புலனின்ப விஷயங்களில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னும் போது போலி மித்தியாச்சார அப்படின்னு படிக்கிறோமா? அதனால அந்த மாதிரி இருக்கிறது வந்து புலனடக்கமாகாது. செயற்கையான முறையில் நம்ம வந்து புலனடக்கம் பண்ணுறதுன்றது சிரமம். ஏனெனில் புலனின்பத்திற்கு ஏதேனும் சந்தர்ப்பம் கிடைத்த உடனேயே பாம்பை போன்ற புலன்கள் அதை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்கின்றன. அதான் சரியா? சுகர் பேஷண்ட் சுகர் பார்க்குற வரைக்கும், ஸ்வீட் பார்க்குற வரைக்கும் சக்கரை எடுத்துக்க கூடாது, தெளிவாக இருப்பாங்க. ஆனால் பார்த்த உடனே சரி பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம் இப்போதைக்கு அப்படின்னு. அந்த மாதிரி தான் இங்கே வந்து விஸ்வாமித்திரர் அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் நம்ம இங்கே பார்க்குறோம். அவங்க ரொம்ப சிறந்த தபஸ்வி இல்லையா? விஸ்வாமித்திரர் முனிவர். அவங்க வந்து அவ்வளோ கண்ட்ரோல்டாக தபஸ் பண்ணுறாங்க. ஆனால் மேனகை அப்படின்றவங்கள பார்த்த உடனே அவங்க என்ன ஆயிடுறாங்க, அவங்க ஃபால் டவுன் ஆயிடுறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரித்திரத்தில் இருக்குது. சகுந்தலாவும் பிறக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அதில் ஒரு பரத் மகாராஜர் வராங்க அவங்களோட குழந்தையா.
ஆனால் சிறந்த பக்தரான ஹரிதாஸ் தாக்கூர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெண்மணி வந்து அவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களையும் பக்தனா மாத்துறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுதான் பக்தி தொண்டோட சிறப்பு. நம்மளும் நல்லபடியாக பக்தியில் என்கேஜ் ஆகும், நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் நம்ம நல்லபடியாக பக்தியில் என்கேஜ் பண்ணுவோம். சரிங்களா? ஆனால் வந்து புலநடக்கத்தோடு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த புலனின்ப விஷயங்கள் வரும்போது வீழ்ச்சி அடையிறதுன்றது இயல்பாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது. முக்கியமான கருத்து என்னவென்றால், பகவானின் பக்தி தொண்டு இல்லாமல் யோக முறையோ அல்லது கற்பனையான வரட்டு தத்துவமோ ஒருபோதும் வெற்றி அடையாது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக. சரிங்களா? அஷ்டாங்க யோகமோ ஞான யோகமோ அது வந்து வெற்றி அடையிறது சிரமம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பலனை எதிர்பார்க்கும் செயல் கர்மயோகம், அஷ்டாங்க யோகம் அல்லது ஞான யோகம் ஆகியவற்றில் கலப்படமில்லாத பகவானின் தூய பக்தி தொண்டு தான் தன்னுணர்வை அடைவதற்குரிய மிக சிறந்த மார்க்கமாகும். பகவத்கீதையில் 4 யோகம் பார்க்குறோமா? கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம். இருக்கிறதுலே பக்தி தான் சிறந்தது. அதுவும் அனன்ய பக்தி. சரிங்களா? கலப்படம் இல்லாத பக்தி அதுதான் மிக சிறந்த மார்க்கம் அப்படின்னு நாரதர் ரொம்ப தெளிவாக நமக்கு கைடன்ஸ் கொடுத்துட்டாங்க. இத்தகைய தூய பக்தி தொண்டு உன்னத நிலையில் உள்ளதாகும். மேலும் யோகம் மற்றும் ஞான மார்க்கம் இத்தகைய பக்தி மார்க்கத்திற்கு கீழானவே ஆகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா முழுமை இல்லை அதில், இல்லைங்களா? சிரமமான பாதையும் கூட. தெய்வீகமான பக்தி தொண்டுடன் கீழான ஒரு முறை கலக்கப்படும்போது அது தொடர்ந்து தெய்வீகமானதாக இருப்பதில்லை, அனன்ய பக்தியாக இருக்காது, இல்லையா? அது கலப்படமான பக்தி தொண்டு என அழைக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆசிரியரான ஸ்ரீல வியாசதேவர் தெய்வீக தன்னுணர்வுக்குரிய இவ்வெல்லா முறைகளையும் பற்றியும் இந்நூலில் படிப்படியாக விளக்குகிறார் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா அவங்க இது வரைக்கும் பண்ணதில் எல்லாமே அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நிறைய அவங்க வந்து இது வேதம் தொகுத்தாங்க, அதுக்கப்புறம் புராணம் இதிகாசங்கள்லாம். ஆனால் அவங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இப்போ நாரதர் என்ன சொல்கிறாங்க, பக்தி தொண்டு தான் முழு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் திருப்தியை கொடுக்கும், அதனால் அதுதான் சிறந்தது அப்படின்றத வியாசருக்கு குறிப்பிடுறாங்க, நமக்கும். சரிங்களா? அப்புறம் பார்த்தா ரொம்ப அழகாக நமக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நல்லபடியாக நம்ம பக்தி தொண்டில் சிறப்பாக இருப்போம். வேறு எந்த அர்ஜுனனுக்கு எப்படி குருவியோட கண்ணு மட்டும் தெரிஞ்சது, அது மாதிரி நம்மளுக்கு பக்தி யோகம் அதில் கிருஷ்ணா மனதில் எண்ணத்தில் அதாவது புலன்கள் எல்லாத்துலேயும் கிருஷ்ணாவே இருக்கட்டும் அப்படின்ற பிரார்த்தனையோட நம்ம இன்னைக்கு செஷனை கன்க்ளூட் பண்ணுவோம். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பய பதிதானாம் பாவனிபு வைஷ்ணவபியோ நம நமக. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.